வணக்கம் நண்பர்களே, வெல்கம் டு ஜெயா மோட்டோ கன்சல்டிங். இன்றைக்கி நம்ம என்ன வண்டி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அட்டகாசமான அசோக் லைலாண்ட் 12 வீல் லாரிங்க 399 மாடல் வண்டி தான் நீங்கள் நான் பார்க்க போகிறோம். இந்த வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் TN52W4063ங்க. வண்டியோடைய ரிஜிஸ்ட்ரேஷன் 19 ஜூன் 2012 ரிஜிஸ்டர் இருக்குங்க. 399 மாடல் வண்டி. வண்டி மொத்தம் 2 ஓனர் நண்பர்களே. வண்டியோடைய FC 30 நவம்பர் 2022 வரை கரண்டில் இருக்குது. வண்டியோடைய இன்சூரன்ஸ் 18 மார்ச் 2023ங்க. கிட்டத்தட்ட ஒரு 7 மாதம் பக்கம் கரண்டில் இருக்குது. வண்டியோடைய குவார்ட்டர் டேக்ஸு நம்மளுக்கு இந்த குவார்ட்டர் வரைக்கும் கட்டி பர்மிட் சரண்டர் பண்ணி கொடுத்துட்றாரு. வண்டியோடைய பாடி கேபின் எல்லாம் தெளிவாக இருக்குங்க. வண்டியோட டயர் கண்டிஷன்லாம் பாருங்கள், ஃபுல் பட்டன் கண்டிஷனில் இருக்குது. செகண்ட் ஆக்சில் மட்டும் நம்மளுக்கு ஒரு 30 to 40% கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட்டு ஃபுல் பட்டனு, குறுக்கட்டை நெட்டுக்கட்டை எல்லாமே மிக தெளிவாக இருக்குது. ஹவுசிங்கில் இந்த டயரு ஒரு 80% கண்டிஷனில் இருக்குது. ஸோ மழை பெஞ்சு மண் ஒட்டிருக்கனால உங்களுக்கு பார்த்தா அதனோட டெப்த்து கரெக்டாக தெரியாதுங்க. பட் டயர் ஃபுல் பட்டன் இருக்குது. டம்மியில் ஒரு 40 to 50% கண்டிஷனில் இருக்குங்க. அண்டர் சேஸ்லாம் மிக தெளிவாக இருக்குது. பாடி, சைடு ஆங்கிள், சைடு பலகை எல்லாம் மிக தெளிவாக இருக்குது. வண்டியுடைய அண்டர் சேஸஸ் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள், அருமையான கண்டிஷனில் இருக்கும். வண்டியுடைய பிளாட்ஃபாரம் நல்லதாக இருக்குங்க. ஒரு 2-3 இடத்துல பீஸ் போட்டால் போதும். வண்டியுடைய அண்டர் சேஸஸ் பாருங்கள், அண்டர் சேஸில் தெளிவாக இருக்குது. வண்டியுடைய கட்டுமே நல்ல கண்டிஷனாக தான் இருக்குங்க. ஸோ லெஃப்ட் சைடு டம்மியில் இருக்க டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அது ஒரு 80 to 90% கண்டிஷனில் இருக்குது. பாடி, சைடு பலகை, சைடு ஆங்கிள்லாம் பாருங்கள் தெளிவாக இருக்குங்க. ஸோ ஹவுசிங்கில் ஒரிஜினலு அது ஒரு 80% கண்டிஷனில் இருக்குது. செகண்ட் ஆக்சிலில் ரெண்டுமே ஒரிஜினல் தான், கலப்படமாக இருக்குது. ஒரு ரேடியல், ஒரு சாதா. ஆனால் அது ஒரு 50% கண்டிஷன் இருக்குங்க. ஓடும். ஃப்ரண்ட்டு ஃபுல் பட்டன் இருக்குது நம்மளுக்கு. ஸோ பட்ஜெட்டுக்குள்ளே வண்டி பார்க்குறீங்கன்னா அருமையான வண்டிங்க. ஸோ இந்த வண்டிக்கு பார்ட்டி எதிர்பார்க்கக்கூடிய ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 13,50,000 ஃபைனல் விலை கேட்குறாரு. ஸோ இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரிய நம்பர் உடனே தொடர்பு கொண்டு வாங்கிங்க. வண்டியோடைய கேபின் இன்டீரியர்லாம் பாருங்கள் மிக தெளிவாக இருக்குது. கேபின் இன்டீரியர்லாம் நம்மளுக்கு எந்த வேலையுமே கிடையாதுங்க. ஸோ வண்டியுடைய என்ஜின் கண்டிஷன் இப்போ வண்டி ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். வண்டி வந்து 4,30,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்க. வண்டியில் இருக்க மீட்டரோட ரீடிங் 4,30,000. ஸோ வண்டியோட என்ஜின் கண்டிஷன் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். வண்டியுடைய மாடலுக்கு ஏற்ற என்ஜின் கண்டிஷன் இருக்குங்க. ஸோ இந்த வண்டிக்கு நம்ம ஃபினான்ஸ் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். உங்களுக்கு ஒரு 10.5 லட்சத்துலேருந்து 11 லட்சம் வரைக்கும் இந்த வண்டிக்கு ஃபண்டிங் கிடைக்குங்க. ஸோ என் கையில் ஒரு முதலீடு ஒரு 2 to 3 லட்சம் தான் போட முடியும், எனக்கு அதுக்கு இந்த வண்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கட்டாயமாக இந்த வண்டியை நீங்கள் வாங்கலாம், தாராளமாக வாங்கலாம். ஸோ இந்த வண்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே தெரியுற நம்பரை உடனே நீங்கள் தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.